நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நம்ம வந்துட்டு ப்ளூ லைட் ஆஃப் டெத்துக்கு வந்துட்டு போர்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தருவோன்ட்டு. நீங்கள் நம்பல அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ போர்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே எவ்வளோ அசம்பிள்ஸ் நம்ம வந்து இங்கே வந்துட்டு நம்ம அடுக்கி வச்சிருக்கோன்றதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நம்மக்கிட்ட வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்க்கு நம்ம போர்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அண்ட் இதுதான் நம்மளோட ஓவரால் சர்வீஸ் சென்டர். நம்ம பெங்களூரோட ஹெட் பிரான்ச்சில் என்னென்ன டூல்ஸ் இருக்குது, நம்ம எவ்வளோ டெக்னீஷியன் வச்சு நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றத A to Z நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிரான்ச்சஸ் நம்மளது எங்கே இருக்குது அப்படின்றத வந்துட்டு நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்துட்டு ஷார்ட் அவுட் பண்ணலாம். பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், ஹைதராபாத் அண்ட் கொச்சின். ஸோ நம்ம இந்த பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட கேமிங்கோட கார்டன் கூட சொல்லலாம். இந்த பிஜே மிஷினை, இந்த மிஷின் இல்லாமல் நம்மக்கிட்ட எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது. வித்தவுட் பிஜே மிஷின் நத்திங். ஸோ யுவர் ரிப்பேர் அவர் கன்சர்ன். ஸோ கான்டாக்ட் இமீடியட்லி. மோர் டீட்டெயில்ஸ்க்கு வந்துட்டு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா பிரான்ச்சோட நம்பர்ஸு உங்களுக்கு வந்துட்டு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். நீங்கள் இமீடியட்டாக வந்துட்டு பார்த்துட்டு கொரீஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். யுவர் ரிப்பேர் அவர் கன்சர்ன். தேங்க்யூ.